மழை, மழை ஆகாயத்திலிருந்து காணாமல் போய் பூமியில் விரைந்தோடும் மழை துளிகள். பகலெல்லாம் வெந்து வறண்டு வடுவேறிய காயம் போல் மாறிய ராத்திரியில் களிம்பாய் கரைந்தோடும் மழை. இட்ஸ் ரெய்னிங். தேசபக்தி குறித்து. உடலுக்குள் விரிசல்கள். நான் நொறுங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆட்டம் காணும் அஸ்திவாரங்கள், வேர்கள், படபடவென நொறுங்கும் ஆலயங்கள், மசூதிகள், வளைவுகள், நிறம், இனம், குலம், மொழி என உடைந்து பின் சரிந்து பிளவுபட்டு தேசம் எரிந்து கொண்டிருக்கும் அந்த நெருப்பிலிருந்து உங்களுக்காக தணலை கொண்டு வந்திருக்கிறேன். சோதித்து பாருங்கள். முடிந்தால் அணைக்க பாருங்கள். பூஜ் நகர தெருக்களில் மசூதிகளை பெருக்கி தொழுகை செய்ய வருமாறு அழைத்த இந்து தெருக்களுக்குள் நிலநடுக்கம் எவ்வளவு அன்பை கொண்டு வந்தது பாருங்கள். மனிதர்கள் யாவரும் கூடி வாழ்வதற்கும் கூடி சிரிப்பதற்கும் நிலநடுக்கங்கள்தான் வேண்டுமா? சுனாமிகள்தான் வர வேண்டுமா? பச்சை பொய்களை உண்மை என்று நாமே திரும்ப திரும்ப நம்புகிறோம். அதுதான் உண்மை என்று வாதாடுகிறோம். பெயர்களிலோ, வாழும் தெருக்களிலோ, பிறந்த வீடுகளிலோ வெவ்வேறு கோடுகளாய் மாறிப்போகிறோம். எதிர்பட்டால் அன்போடு நலம் விசாரித்து கொண்டோம். ஒரே காற்றை பட்டங்களாய் நாம் பகிர்ந்து கொண்டோம். ஒரே நீரை குழாய்களிலிருந்து நிரப்பிக் கொண்டோம். மருத்துவமனைகளில், நிலையங்களில், சாலைகளில் நோயாளிகளாய், பயணிகளாய் துயர்மிகு வாழ்க்கை பெரு வழியில் பயணித்தோம். கெட்ட கனவுகள் வரும்போதெல்லாம் ஒரே மாதிரி துக்கப்பட்டோம். வானம் தலைவருடி குளிப்பாட்டும் போதெல்லாம் ஒரே மாதிரி நனைந்தோம். உங்களின் இரத்தம் என் நரம்புகளில் உயிராய் பாய்ந்தது. என் கசல் பாடல் உங்களின் இசையாக பொங்கி வழிந்தது. சரிகமக்களும் நாட்டுப்புற பாடல்களும் எல்லோர் இதயத்திலிருந்தும் ராகங்களாய் பறந்தன. அல்லா ரக்காக்களும், பிஸ்மில்லா கான்களும், பண்டிட் ரவிசங்கர்களும், பீம்சன் ஜோஷியும் ஒரே ராகத்தின் பிள்ளைகளாய் இணைந்து மகிழ்ந்தனர். இப்போது இது என்ன? நிற்கும் ஒரே பூமியின் மேல் உனக்கொரு ராகம் எனக்கொரு மெட்டு என்பது போல், நெருப்பை கைகளில் ஏந்தியது போல் வேதனையை தாங்க முடியாமல் தவிக்கிறோம். வாழ்க்கை கோட்டிற்கு அப்பாலும் இப்பாலும் நீயும் நானும் துப்பாக்கிகளாய் மாறிவிட்டோம். உண்மையில் இந்த மரண சாசனங்களால் நெருப்பை வளர்க்கும் இந்த நெய்யினால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. மரம் மலர்களை நேசிப்பது போல, நீர் வயல்களை நேசிப்பது போல நான் இந்த நிலத்தை நேசித்தேன். மரக்கிளைகளின் மேல் அமர்ந்து தன்னியல்பில் விடியற்பாட்டு பாடும் பறவையைப் போல நான் எப்போதும் தேசபக்தியை பற்றித்தான் பேசினேன். என் உடலை நான் இழக்க முடியாதது போல என் தேசத்தை நான் யாருக்காகவும் இழக்க முடியாது. உப்பலம்மன்களையும் நட்டு வைத்த கல் தெய்வங்களையும் வழிபட்டேன். பிரசவித்த என் தாய் ஆவாரம்பூ குழைகளை என் வருகையின் அடையாளமாய் வழிநெடுக என் கிராமம் வரை பரப்பி வைத்தாள். நான் எந்த ஊர்க்காரன் என்பது இந்த மலர்களுக்கு தெரியும். மலர்களை நேசிக்கும் இந்த காற்றுக்கு தெரியும். பந்தகி பாடிய விடுதலை கீதங்கள், சோயபுல்லா கான், குலாம் யாசீன் கவிதை முழக்கங்கள், காலிப் கானம் செய்த அழகியல் ராகங்கள், மக்தும் ஃபைஸ் ஏற்றிய வார்த்தை தீப்பந்தங்கள், இவையே நான் தேர்ந்தெடுத்த பாதைகள். சாரே ஜஹான் சே அச்சா என்று இந்நிலத்தை வழிபட்டவனிடமும், மா துஜே சலாம் என்று தலை தாழ்த்தி வணங்கியவனிடமும், காசி விஸ்வநாதரின் வாசலில் தன்னை மறந்து ஷனா இசைத்தவனிடமும் இன்னும் என்ன தேசபக்தியை வெளியே எடுக்க முடியும்? ராகங்களால் உலகை உருசேரத் தழுவும் மஹ்தி ஹசன், குலாம் அலியின் அமுது பொங்கும் அன்பில் விஷ வெறுப்பை எப்படி தேட முடியும்? உடுத்தும் ஆடைகள், வளர்க்கும் தாடிகள், பேசும் மொழிகள் ஒவ்வொன்றும் சோதனைக்கு உள்ளாக்கப்படும் போது, என் அசைவுகள் யாவும் சதியின் தடயங்களாக முத்திரையிடப்படும் போது நான் எப்படி நிம்மதியாக சுவாசிப்பேன்? இன்னும் எவ்வளவு காலம் இந்த நெருப்புக்கு நடுவே வெந்து சாம்பலாவேன்?
ஹம் புல்புலே ஹை இஸ்கே, நாங்கள் இந்நிலத்தின் வானம்பாடிகள் என்று உடைந்த இறக்கைகளோடு இனி நான் எப்படி சுதந்திரமாக பறப்பேன்? குர்ரம்மா திருவிழாவில் நான் கும்பிட்ட வேண்டுதல்கள் என்னவாயின? கோட்டை மைசம்மா, பத்ராசலம் ராமர், திராட்சாராமம் ஸ்ரீசைலம் சிவலிங்கங்கள், ஜான்பாடு சைதுலு, தயவுமிக்க தர்காக்கள், நாகுல் மீராக்கள், இவையே எனக்குள் இருக்கும் பாசம்மிகு பாடல்கள். இந்த பூமியிலிருந்து தாவரங்களை வேரோடு அகற்ற முடியாதது போல் உயிர் காற்றான என் தேசபக்தியை யாராலும் அழிக்க முடியாது. தேசபக்தி ஒன்றும் எவனோ ஒருவனின் வீட்டுத் தோட்டத்தில் வளர்க்கும் கொல்லைப்புற செடி அல்ல, அதற்கான விதிகளை தீர்மானிப்பதற்கு. உண்மையில் தேசபக்தியை பற்றி பேசும் போதெல்லாம் வெறுப்பைத்தான் முன்னிறுத்துகிறார்கள். அதனால்தான் எல்லோரும் பேசுவதை நிறுத்திய இடத்திலிருந்தே நான் பேசத் தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தேன்.